ஆரண்யா கலெக்ஷன்ஸ். எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் டெய்லி போடுற சாரீஸ் வீடியோஸ் எல்லாம் பார்க்க முடியும். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து கோட்டா காட்டன் சாரீஸும் கொஞ்சம் ஆஃபர் சாரீஸும் பார்க்கலாம். இந்த சாரியோட கலர் வந்து கிரே கலரில் உள்ள லைட் க்ரீன் மிக்ஸ் ஆன மாதிரி வரும். சிபோரி டிசைன் வரும். இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைனு. கீழே கிரே கலர் பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர் கிரே கலரில் வரும். இது சாரியோட ப்ளவுஸ் கலர். சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி லைன்ஸ் அந்த மாதிரி வரும். இதனோட ரேட்டு 525 இன்க்ளூடிங் ஷிப்பிங். சேம் டிசைன்லேயே கிரே கலரில் உள்ள க்ரீன் கலர் லைட் க்ரீன் கலர் மாதிரி வரும். சாரியோட ஃபுல் டிசைன் இந்த மாதிரி வரும். உள்ள சிபோரி டிசைன் வந்து சாரியோட பல்லு டிசைன் இது சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸ் கலர் கிரே கலரில் வந்து இந்த மாதிரி லைன்ஸ் வரும். இதனோட ரேட்டும் 525. நெக்ஸ்ட்டு கோட்டா காட்டன்லேயே காஃபி ப்ரௌன் கலர் ரெட் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி வரும். கிரே கலரில் பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர் கிரே கலரில் வரும். இது சாரியோட ப்ளவுஸ் கலர் கிரே கலரில் லைன்ஸ் வந்து ஒருத்தில் பார்டர் வரும். இதனோட ரேட்டும் 525 இன்க்ளூடிங் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு சாரீ கிரே கலரில் உள்ள இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி வரும். ஓரத்தில் பீச் கலரில் பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர் பீச் கலரில் உள்ள வந்து கிரே கலரில் சின்ன சின்ன புட்டாஸ் அந்த மாதிரி வரும். ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி. இதனோட ரேட்டும் 525 இன்க்ளூடிங் ஷிப்பிங். ஆரஞ்சு கலரில் ஃபுல்லாக ஜாமெட்ரிக்கல் டிசைன் மாதிரி வரும். அந்த மாதிரி ஜாமெட்ரிக்கல் டிசைன் வரும். ஓரத்தில் ரெட் கலரில் ரெட்டு ஆரஞ்சு வந்து பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸ் கலர் ரெட் கலரில் வரும். இது சாரியோட ப்ளவுஸ் கலர் ரெட் கலரில் இப்படி லைன்ஸ் அந்த மாதிரி வந்து கைக்கு பார்டர் வரும். இதனோட ரேட்டும் 525 இன்க்ளூடிங் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு சாரீ சேம் டிசைன்லேயே ஃபுல்லாக லெமன் எல்லோ கலர் ஃபுல்லாக இந்த மாதிரி ஜாமெட்ரிக்கல் டிசைன் வரும். சாரீ ஃபுல்லாக ஓரத்தில் பார்டர் இந்த மாதிரி வரும். ஒரு மிளகாப்பொடி கலர் மாதிரி தேன் கலர் மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இந்த சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர் தேன் கலர் மாதிரி வந்து லைன்ஸ் வரும். ஜரி லைன்ஸ் வந்து ஓரத்தில் பார்டர் வரும். இதனோட ரேட்டும் 525. சேம் டிசைனே க்ரீன் கலர் லைட் ராமட் க்ரீனில் வந்து பெப்சி ப்ளூ கலர் பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர் பெப்சி ப்ளூ கலரில் வரும். மாதிரி பெப்சி ப்ளூ கலரில் லைன்ஸ் அந்த மாதிரி வரும். லைன்ஸ் வந்து கைக்கு பார்டர் வரும். இதனோட
இதனோட ரேட்டும் 525 இன்க்ளூடிங் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு சேம் மெட்டீரியலு ஜாமெட்ரிக்கல் டிசைன் அந்த மாதிரி வரும். இதுவும் ஆரஞ்சு கலரும் இந்த மாதிரி பிங்க் கலர் மாதிரி வரும். ஓரத்தில் ஆரஞ்சு கலர் பார்டர் வரும். செக்குடு டிசைன் மாதிரி வரும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைனு. சாரியோட பல்லு டிசைன் இது மாதிரி வரும். இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர் ஆரஞ்சு கலரும் பிங்க் கலரும் லைன்ஸ் மாதிரி வந்து ஓரத்தில் பார்டர் வரும். இதனோட ரேட்டும் 525. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஆஃபர் சாரீ கலெக்ஷன்ஸ். சாரியோட கலர் வந்து எல்லோ கலர் பாதி இந்த மாதிரி எல்லோ கலர் வரும். கீழே பாதி கலம்கரி டிசைன்ஸ் வரும். இது சாரியோட ஃபுல் டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இது கலம்கரி டிசைன் வரும். இது சாரியோட பல்லு டிசைன். இந்த சாரிக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் தான் வரும். இதனோட ரேட்டு 350 இன்க்ளூடிங் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு சாரீ ஃபேன்சி காட்டன் சாரீ பர்பிள் கலர் சாண்டில் கலர் பிளாக் கலர் இந்த மாதிரி லைன்ஸ் வந்து ஓரத்தில் இந்த மாதிரி சாண்டில் கலரில் பார்டர் வரும். சாரீ ஃபுல் டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர் சாண்டில் கலரில் இப்படி ஓரத்தில் இந்த மாதிரி பார்டர் வரும். இதுவும் ஆஃபர் சாரீ தான். இதனோட ரேட்டும் 350. நெக்ஸ்ட்டு சேம் ஃபேன்சி காட்டன் சாரியே நேவி கலரில் உள்ள க்ரீன் கலர் வந்து இந்த மாதிரி போச்சம்பள்ளி டிசைன் வரும். சாரீ ஃபுல் டிசைன் இது மாதிரி வரும். இது சாரீ ஃபுல் டிசைன் இந்த மாதிரி. சாரியோட பல்லு டிசைன். இது சாரியோட ப்ளவுஸ் கலர் க்ரீன் கலரில் உள்ள டாட்ஸ் அந்த மாதிரி வரும். இது சாரியோட ப்ளவுஸ் கலர். இது சாரியோட பல்லு டிசைன். இது சாரியோட பல்லு டிசைன். இதுவும் ஆஃபர் சாரீ தான். இதனோட ரேட்டும் 350 இன்க்ளூடிங் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு சாரீ இதுவும் கோட்டா காட்டன் சாரீ தான். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி மஸ்டர்ட் கலரும் மெரூன் கலர் இப்படி லைன்ஸ் மாதிரி டிசைன் வரும். கீழே இந்த மாதிரி பார்டர் வரும். மேலே இந்த மாதிரி சின்ன பார்டரு. சாரியோட பல்லு டிசைன் இது சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸு மெரூன் கலரும் மஸ்டர்ட் கலரும் இந்த மாதிரி லைன்ஸ் அந்த மாதிரி வரும். இந்த சாரியில் வந்து ஃப்ளீட் வரைக்கும் இந்த டிசைன் வரும். ஃப்ளீட்டுக்கு மட்டும் இது ப்ளவுஸுக்கு வர டிசைன் மாதிரியே வரும். இது வந்து ஃப்ளீட்டுக்கு இந்த மாதிரி டிசைன் வரும். சாரீ ஃபுல்லாக இந்த டிசைனு. ஃப்ளீட்டுக்கு மட்டும் இந்த லைன்ஸ் வந்து டிசைன் வரும். ப்ளவுஸுக்கு வர டிசைனே வரும். இதனோட ரேட்டும் 350 இன்க்ளூடிங் ஷிப்பிங். சாரீ இதுவும் கோட்டா காட்டன் க்ரஷ் டைப்பில் வரும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி க்ரஷ் டைப்பில் வந்து பீகாக் ப்ளூ கலர் க்ரீன் கலர் மஸ்டர்ட் கலர் மாதிரி டிசைன்ஸ் இப்படி வரும். இது சாரீ ஃபுல்லாக இந்த டிசைனு. சாரியோட பல்லு டிசைன் இது சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர் இப்படி க்ரீன் கலரும் எல்லோ கலரும் இப்படி லைன்ஸ் அந்த மாதிரி வரும். இது சாரியோட ப்ளவுஸ் கலர். இதனோட ரேட்டும் 350. இதுவும் ஆஃபர் சாரீ தான். இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மெட்டீரியல்ஸ் பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கிளியர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.